வணக்கம். க்ரன்ச்சி டாக்கீஸ் மதுரை லலிதா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்பெஷல் டிஷ்ஷுன்னு கூட சொல்லலாம். இதை உள்ளி தீயல் பற்றி பார்ப்போம். வெங்காயம் 200 கிராம் எடுத்துட்டுருக்கேன். 7 மிளகாத்தூள் எடுத்துட்டுருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு மல்லி வேற, அதாவது தனியா 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். வெந்தயம் வந்து நான் 2 டீஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். பட் பாதி வந்து இப்போ வறுக்கிறதுக்கும் பாதி குழம்புக்கு தாளிக்கிறதுக்கும் எடுத்துட்டுருக்கேன். இது வந்து மிளகு வந்து உங்கள் இஷ்டம், போடணுன்னா போடலாம். இப்போ உள்ள பீரியடில் கொஞ்சம் மிளகு சேர்த்தா நல்லது தானே, மிளகும் சேர்த்துக்கலாமே. அதனால் 1 டீஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு கடுகு எடுத்துட்டுருக்கேன். இது வறுக்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் ப்ரிஃபர் பண்ணணும். இது கேரளா சமையல்னாலே தேங்காய் எண்ணெய் தான் ப்ரிஃபர் பண்ணலான்னு வைங்களேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வந்து நீங்கள் வறுக்கிறதுக்கு எவ்வளோ எடுத்துருந்தாலும் சரி, 1 டீஸ்பூன் போதும்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் 1.5 டீஸ்பூன் எடுத்துக்கிறேன் வறுக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா தாளிக்கிறதும் தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணணும். அடுத்து வறுக்கிறத பார்ப்போம். தேங்காய் எண்ணெய் வறுக்கிறதுக்கு எடுத்துட்டுருக்கேன். வறுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இருந்தால் தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இனிமேல் அடுப்பத்தை வச்சுட்டாச்சு. முதல்ல மல்லி போடுது. வெந்தயம் போட்டுக்கிறேன். வெந்தயம் பாதி வந்து இதுக்கு வறுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் உள்ளதுக்கு அப்புறம் ஆட் பண்ணிப்போம். வெந்தயம் போட்டுட்டாச்சு. மிளகு போட்டுருக்கேன். எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டு வறுக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டேன். இதோட கொஞ்சம் இதாக இருந்தோன்னே தேங்காயும் சேர்த்துக்கலாம். நல்லா செவக்க வறுக்கணும். பொறுமையாக அடுப்பில் கொஞ்சம் சிம்மில் வச்சு கூட நல்லா ரொம்ப கருகிடக்கூடாது, ஆனால் செவக்க இருக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். ஆனால் தேங்காய் எண்ணெயில் மட்டும்தான் இது பண்ணால் தான் அந்த டேஸ்ட்டு. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. நிறைய கேரளா டிஷ் இருக்குது, வித்தியாசமான ஸ்வீட்ஸ் இருக்குது, இது இருக்குது, நிறைய டிஷ் இருக்குது. ஏற்கனவே நம்ம கேரளா டிஷ்ஷில் ஓலன் பார்த்துருக்கோம். அது மாதிரி அவளோட ஸ்பெஷல் புளிசேரி பார்த்துருக்கோம். இதே இதில் வந்து மாம்பழ புளிசேரியும் அவள் பண்ணுவாள். அதுவுமே கொஞ்சம் வித்தியாசமான இதாக இருக்கும். அதுவும் நம்ம இதில் போடுவோம். இந்த அளவு புளியை வந்து கரைச்சி எடுத்துப்போம். சின்ன எலுமிச்சம்பழம் வைப்போமே, குட்டி சின்னதை போதும், இது போதும். இதை கரைச்சி அந்த தண்ணி ஆட் பண்ணிப்போம். இது வைக்கும்போது, தீயல் வைக்க ஆரம்பிக்கும்போது நல்லா சிவந்தாச்சு. பார்த்தீங்களா, இந்த 1-2 வெள்ளை இருக்குது இல்லையா, அதுவும் கொஞ்சம் சிவந்துக்கட்டும். நல்லா இது வறுத்து நல்லா கூலானதுக்கப்புறம் நல்லா பேஸ்ட்டாக நல்லா ஒரு நைஸாக அரைச்சிக்கணும். ஏன்னா குழம்புக்குங்கிறதுனால நைஸாக தான் அரைக்கணும். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். மிக்ஸி ஜாரில் போட்டுட்டேன். நல்லா கொஞ்சம் ஆறி கொஞ்சம் இதாகட்டும். நல்லா ஆறினதுக்கப்புறம் இதை நல்லா அரைச்சிட்டு காமிக்கிறேன். உள்ளி தீயலுக்கு வறுத்து எல்லாம் எடுத்துட்டாச்சு. அதை அரைக்கிறதுக்கு கூழானோடனே அரைக்கிறதுக்கு ரெடியாகிடுச்சு. இப்போ பேன் எடுத்துட்டு பேனில் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு கடுகு போடுவோம்.
கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சாச்சு. வெந்தயத்தை போடுவோம். வெந்தயம் வந்து கலர் சேஞ்ச் ஆனால் போதும். நல்ல ஒரு வாசனை, தேங்காய் எண்ணெய் விட்டு பண்ணும்போதே நல்ல ஒரு வாசனை வருது. அடுத்தது வெங்காயத்தை போட்டுப்போம். வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆனால் போதும். வெங்காயம் போட்டுச்சு. வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனால் போதும், கருகக்கூடாது. கலர் சேஞ்சாகி செவந்தால் போதும், இந்த டேஸ்ட்டு நல்லா வந்துடும். நல்லா வதங்க ஆரம்பிச்சிச்சு. மஞ்சள் பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான உப்பு போட்டுக்கிறேன். நான் கல் உப்பு தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டுக்கிறேன். 1/2 டீஸ்பூன் போட்டுருக்கேன். இதெல்லாம் போட்டாச்சு. கடுகு போட்டாச்சு, வெந்தயம் போட்டாச்சு, மஞ்சள் பொடி போட்டிருக்கோம், உப்பு போட்டாச்சு, தேவையான உப்பு போட்டோம், பெருங்காயம் போட்டாச்சு. எல்லாம் இனிமேல் கொஞ்சம் நல்லா ஒரு கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது. இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் ஆனாலும் அது புளியை கரைச்சி வச்சு அளவு காமிச்சேன் இல்லையா, அந்த அளவுக்குள்ள சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் போதும். புளியை கரைச்சி வச்சுட்டுருக்கேன், அதை அதில் ஆட் பண்ணணும். ஆனால் வதங்கியாச்சு. மஞ்சள் இதெல்லாம் போட்டதுனால இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனால் போதும். ஸோ இதை கொஞ்சம் மூடி வச்சுப்போம். ஒரு 2 மினிட்ஸ் ஆகட்டுமே. நல்லா வதங்கியாச்சு. நல்லா ஒரு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இந்த புளியை கரைச்சி விட்டுருக்கோம் இல்லையா, அந்த இதை ஆட் பண்ணிப்போம். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதை வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்ப்போம். இந்த வறுத்து அரைச்சி வச்சது அப்படியே வச்சுருக்கேன். இதை எடுத்துட்டு இதை போட்டுட்டு மேற்கொண்டு கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ண வேண்டியிருக்கும். ஒன்றா இதை போட்டு அப்படியே போட்டுட்டு வாட்டர் ஆட் பண்ணணும். இல்லை இதிலையே கொஞ்சம் இது பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு விடலாம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இது கொதித்ததுக்கப்புறம் அதை பார்ப்போம். கொஞ்சம் மூடி வைப்போம். நல்லா கொதித்து நல்லா சேர்ந்து வருது. இனிமேல் நம்ம அரைச்சி வச்சதை எடுத்துட்டுருக்கேன். அரைச்சி வச்சதை கொஞ்சம் போல தான் நான் இது பண்ணி வச்சுட்டுருக்கேன். கெட்டியாக விடுவோன்னு. என்னென்னா கொதிக்கணும். ஒரு 5 to 10 மினிட்ஸ் கொதித்தா தான் அதோட டேஸ்ட்டு, மணம் எல்லாமே, அதுவும் தேங்காய் எண்ணெயில் தானே வறுத்துருக்கோம். அந்த மணம் ஏற்கனவே இதுலேயும் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். ஸோ அந்த மணம் எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து இதாகும். இன்றைக்கி நம்ம வந்து உள்ளி தையல் வைக்கிறோம். இதே வந்து சாதாரண தையல்னால் என்னென்னா கத்திரிக்காய், பாகற்காய், ஈவன்
எல்லா காய்கறியும் மேக்ஸிமம் உள்ள நிறைய காய்கறியில் இந்த தீயல் பண்ணுவாள். பட்டு வெங்காயம் ஆட் பண்ண மாட்டான்னு வைங்களேன், வெங்காயம் போட மாட்டேன். இப்போ நமக்கு நல்ல ஒரு வாசனை, இந்த உள்ளி தீயல் பண்ணணும் அப்படின்னு ஆசை. வெங்காயம் ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் எங்கள் இடத்துல பிடிக்கும். ஸோ அதை பண்ணுவோமே அப்படின்னு தான் இன்றைக்கி பண்ணினேன். நல்லா கொதிக்கிட்டு சேர்ந்து இன்னும் கொஞ்சம் மட்டும், ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் இது பண்ணியிருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணியும் ஆட் பண்ணிட்டாச்சு. ஸோ ரொம்ப லிக்விடாக பண்ணாலும் நல்லா இருக்காது. நல்ல ஒரு வாசனைக்கே நிறைய ப்ளஸ். உள்ளி தீயல் கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா, அதில் இது வெல்லம், இந்த வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெல்லமே கொஞ்சம் கூட தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திதிப்பு பிடிக்குமான இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மூளை மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன், போதும். ரொம்ப கொதித்து கொஞ்சம் கெட்டியாகும், இருந்தாலும் ரொம்ப தண்ணி வேண்டாம். நல்லா அழகாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு வாசனை, நல்லா கெட்டியாகிட்டு வருது. நல்ல ஒரு மனம், தேங்காய் ஸ்மெல்லோடு நல்ல ஒரு மனம். இந்த தன்மை போதுமானா இப்போயே ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டி தன்மை வேணுமானா இன்னும் கொஞ்சம் இருந்தால் போதும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடும். இன்னும் ஆறவே இன்னும் கொஞ்சம் கெட்டி தன்மை இருக்க தான் செய்யுது. ஸோ நல்லா கொதிச்சாச்சு, நல்லா எண்ணெயும் நல்லா பிரிஞ்சாச்சு, இந்த தேங்காயோட இதெல்லாமே நல்லா பிரிஞ்சாச்சு. வாசனை சூப்பராக இருக்குது. கேரளா ஈஸ்டர் அவள் தேங்காய் தேய்க்க நிறையா, அது ஒரு கொஞ்சம் பொலிவாகவே இருப்பாள். கலராக இருக்குவான்னு இல்லை, எப்படி இருக்கிறாலுமே கொஞ்சம் பொலிவாக இருப்பாள். அவளோட அந்த தலை குளிச்சுட்டு அவள் போடுற முடிச்சு அதெல்லாம் பார்க்கவே கொஞ்சம் நல்லாவே இருக்கும். கேரளா அதே மாதிரியே அவளோட ஸ்பெஷல் டிஷ்ஷுமே ரொம்ப அருமையான தேங்காய் சேர்க்கறனாலையா நந்தது நல்ல ஒரு டேஸ்ட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பக்கத்தோட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கோ. கிளிக் பண்ணினா நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். தேங்க்யூ. இதோட ஒரு பெஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இன்றைக்கி நம்ம கிரஞ்சி டாக்கீஸில் உள்ளி தீயல் வச்சுருக்கோம். அதுக்கு காம்பினேஷன் என்ன வைப்பாங்கிறதுலாம் எனக்கு சரியாக தெரியல. நான் எண்ணெய் கத்திரிக்காய் வதக்கியிருக்கேன், ரைஸு, சாதம் வச்சுருக்கேன், அப்பளம், வடை எல்லாம் பொரிச்சிருக்கேன், மரச்சினி அப்பளம், நார்மல் அரிசி அப்பளம், வடை எல்லாத்தையும் பொரிச்சிருக்கேன். ஸோ என்ன இது காம்பினேஷனுங்கிறது எனக்கு கரெக்டாக தெரியல. ஸோ எங்களுக்கு இதை பிடிக்கும், கத்திரிக்காய் வதக்கினேன். ஸோ இந்த இதுக்கு இது நல்லாயிருக்கும் அப்படின்னு நானாக வதக்கியிருக்கேன். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. தேங்க்யூ. இதை விட பெஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ.